என்ன பாப்பா, நம்ம கஸ்டமர் ரொம்ப நாளா கேட்டிருந்த காஞ்சி காட்டன்லாம் வந்துருச்சு போல. எல்லாமே இப்பதாங்கம்மா வந்துச்சு. இதோட வீடியோ ஒன்னு போட்டுடலாமா? போட்டுடலாமா? நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த, அதுவும் ரொம்ப டிமாண்டிங்கான பியூர் ஹேண்ட்லூம் காஞ்சி காட்டன் சாரி தாங்க கொண்டு வந்திருக்கோம். வாங்க இந்த சாரியோட ஓபன் வீடியோ பாத்திரலாம். பாடி ஃபுல்லாவே பிளைனுங்க. இந்த சாரியோட ஹைலைட்டே இந்த அழகான பார்டர் தாங்க. பீகாக் டிசைன்ல வந்துரும். இதுல பிளவுஸ் வராதுங்க, வித்தவுட் பிளவுஸ் தான். முந்தி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ்ல வந்துரும். இதுல வந்து நம்மகிட்ட இந்த ஒரு டிசைன் மட்டும் அவைலபிள் இல்லைங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன் இருக்குங்க. ஒவ்வொன்னா பாருங்க. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம 899க்கே தந்துட்டு இருக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாங்க. இது எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம்னா, நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 8833300050 நம்பர்ல போய் ஜஸ்ட் காஞ்சி காட்டன் ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. ஒன்லி லிமிடெட் ஸ்டாக்ஸ் அவைலபிள்ங்க. அதுவும் இல்லாம இது ரொம்ப டிமாண்டிங்ல போயிட்டு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.